யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கிராமங்களில் வேலிகளில் எங்கே பார்த்தாலும் படர்ந்திருக்கிறது தான் இந்த தூதுவளைங்கிற இந்த செடி. அதே மாதிரி முசுமுசுக்குங்கிற செடியும் எங்கே பார்த்தாலும் வேலிகளில் எங்கே பார்த்தாலும் கிராமங்களில் பெருமளவில் கிடைக்கும். அதை நல்ல இலையாக, பூச்சி இல்லாத இலையாக அந்த இலைகளை பறித்து ஒரு கைப்பிடி அளவுக்கு குறைவாகவே ஒரு நபருக்கு எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி முசுமுசுக்கையும் நல்ல இலையாக, பூச்சி இல்லாத இலையாக எடுத்துக்கிட்டு அந்த இலையை நல்லா தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவி விட்டு அதை நெய்யில் அந்த இலையை வதக்கி அதை அப்படியே நேரடியாக அதை சாப்பிட்டா சளித்தொல்லை நீங்கும். இது எளிய வீட்டு வைத்தியம். இதை சாப்பிட்டோம்னா இந்த குளிர் காலத்துக்கு, இந்த நாளைக்கு இந்த சளித்தொல்லையிலேருந்து நம்ம செலவில்லாமல் ஈஸியாக அந்த தொல்லையிலேருந்து விடுபடலாம்.